ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த உலகத்துல இருக்கிற எல்லா உயிரினங்களுக்கும் ஏதோ ஒரு திறமை இருக்கும். நம்ம ஆச்சரியத்துல ஆழ்த்துற வகையில அறிவும் திறமையும் கொண்ட சில பறவைகளை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது சாகா க்ரூஸ் பேட். இது நார்த் அமெரிக்கால வாழக்கூடியதுங்க. இதுல ஆண் பறவைக்கு மட்டும்தான் தோகை இருக்கும். மேலும் அதன் நெஞ்சு பகுதி கொஞ்சம் வித்தியாசமாவும் இருக்குங்க. இதால அதிகமான வெயிலையும் வாழ முடியும், அதிகமான குளிர்லயும் வாழும். இது 2 கிலோ வரைக்கும் வெயிட் போடும். இதோட லைஃப் ஸ்பென் பாத்தீங்கன்னா 10 வருஷம். இந்த பறவையில ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இது ஒட்டகம் மாதிரியே தண்ணிய தன் உடம்புக்குள்ள சேர்த்து வச்சுக்கிறோமா. வெயில் காலங்கள்ல தேவைப்படும் போது அதை தன்னோட பெண் பறவைகளுக்கு தன்னோட குஞ்சுகளுக்கு இது கொடுக்குமாங்க. பெண் பறவையை இம்ப்ரெஸ் பண்றதுக்கு ஒரு வித்தியாசமான சவுண்ட ப்ரொடியூஸ் பண்ணி டான்ஸ் ஆடுமா. அதுல அட்ராக்ட் ஆனா மட்டும்தான் பெண் பறவை இதோட இணை சேருமாங்க. செகண்ட் நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா போட்டோ பேர்ட். இப்ப இந்த வீடியோல பாக்குறீங்களா, ஒரு மரம் மாதிரி இருக்கு. ஆனா இது உண்மையிலே மரம் கிடையாது, இது ஒரு பறவை. இதுதான் இந்த போட்டோ பேர்ட். இது எங்க வாழுதுன்னா இந்தியாவிலேயும் ஸ்ரீலங்காலையும் வாழுது. இது 60 சென்டிமீட்டர் வரைக்கும் இது வளரக்கூடியதுங்க. இதோட லைஃப் ஸ்பேன் பாத்தீங்க அப்படின்னா 16 வருஷம் தான். இது என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா, மத்த பறவைகள் மாதிரி இது கூடு கட்டி வாழாது. அதுக்கு பதிலா மரத்து மேல முட்டையை இட்டு அது மேல உட்காந்துக்கிறோம். எப்படின்னா தலையை தூக்கி கண்ணை மூடி மரம் மாதிரி அசையாம உட்காந்துக்கிறோமா. இந்த மாதிரி இந்த பறவையால 10 மணி நேரம் வரைக்கும் கூட இப்படி அசையாம உட்கார்ந்து இருக்குவாங்க. எல்லாருமே சொல்லுவாங்க, என்னோட பிள்ளைகளை பொத்தி பொத்தி வளர்க்குறேன்னு சொல்லி. இந்த பறவையும் அப்படிதாங்க. குஞ்சு பொறிச்சதுமே குஞ்சுகளை தனக்குள்ளேயே மறைச்சு வச்சு வளர்க்குமா. தேர்ட் நம்ம பார்க்க போறது காக்கட்டோஸ். மனிதர்களை கஷ்டப்பட்டு செய்யற வேலையை இந்த ஈஸியா செஞ்சிடுவாங்க. இது இந்தோனேஷியாலையும் ஆஸ்திரேலியாலையும் வாழக்கூடியது. முழங்கை அளவு தான் இருக்கும் இந்த பறவை. ஆனா இது 3 வயசு பையன் மாதிரி ரொம்பவே புத்திசாலி. இதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, டூல்ஸ் செஞ்சு அதை யூஸ் பண்றதுதான் இதோட ஸ்பெஷாலிட்டி. இத அனிமல் பிஹேவியர் எக்ஸ்பர்ட் ஒருத்தவங்க டெஸ்ட் பண்ணாங்க. எப்படின்னா, ஒரு கண்ணாடி பெட்டியில கடலையே வச்சுட்டாங்க. அதை எடுக்கணும் அப்படின்னா ஒரு சின்ன ஹோல் வழியா தான் எடுக்கணும். நீங்களே பாருங்க அதை எப்படி எடுக்குதுன்னு. பாத்தீங்களா, அந்த கட்டைய சிறுசா உடைச்சு அதை உள்ள விட்டு அந்த கடலையை தட்டி விட்டு தேவையான உணவு எடுத்துக்கிச்சு. இதை யாருமே இது சொல்லி கொடுத்தது இல்லையாங்க. இந்த மாதிரி கடலை உடைக்கிறதுல இருந்து காட்டுல வாழ்றதுக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் இதை தன்னோட ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு சொல்லி கொடுக்குமா. ஃபோர்த் நம்ம பார்க்க போறது பட்ஜ்ரிகர். இது ஒரு இன்டெலிஜென்டான ஒரு டாக்கிங் பேர்டுங்க. இது ஆஸ்திரேலியாவில் வாழக்கூடியது. 1995ல இந்த பறவை யாருமே நம்ப முடியாத வகையில ஒரு கின்னஸ் ரெக்கார்ட படைச்சிருக்கு. அது என்ன மாதிரி அப்படின்னா, இது 1728 வேர்ட்ஸ் லேர்ன் பண்ணி ஒரு வெக்காபுலரியை டெவலப் பண்ணி இருக்குங்க. இந்த பறவை இனத்தை சேர்ந்த மற்ற பறவைகளுக்கு இந்த பொட்டன்ஷியல் இல்லவே இல்லை. ஒரு சில பறவைகளால 300ல இருந்து 500 வேர்ட்ஸ் வரைக்கும் லேர்ன் பண்ண முடியும். இது எப்படி இந்த வேர்ட்ஸ் எல்லாம் கத்துக்கிறதுனா, அந்த பேர்டு கிட்ட நம்ம ஒரு வேர்டை நம்ம ரிப்பீட்டடா சொல்ல அதையே இமிட்டேட் பண்ணி இந்த வேர்ட்ஸ் லேர்ன் பண்ணிக்கிறதுங்க. இந்த பறவைல ஒரு வேடிக்கையான ஒரு விஷயம் இருக்குங்க. தன் இடத்தை சேர்ந்த மற்ற பறவைகளோட அது இருக்கும் போது அது தன்னை சுத்தி நடக்கிற எந்த விஷயத்தையுமே கவனத்துல எடுத்துக்கிறாதா. ஏன் அப்படின்னா, அந்த தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் கூட டைம் ஸ்பெண்ட் பண்றது தான் அது ரொம்பவே ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கும். அடுத்த 5th நம்ம பார்க்க போறது ஹில் மைனா. இதுவுமே ஒரு பெஸ்ட் டாக்கிங் பேர்டு தாங்க. இது எங்க இருக்கும்னா, தென்கிழக்கு ஆசியால தான் இந்த பறவை வாழக்கூடியது. இதோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, இது மனிதர்கள் எப்படி பேசுறாங்களோ, எந்த டோன்ல பேசுறாங்களோ எக்ஸாக்டா அதே டோன்ல பேசுறதா இதோட ஸ்பெஷாலிட்டிங்க. மற்ற மைனாக்களும் பேசினாலும் கூட ஹில் மைனா அளவுக்கு எந்த பறவையாலும் கிளியரா இது வரைக்கும் பேசினதே கிடையவே கிடையாதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு தெரிஞ்ச திறமையான பறவைகளை பற்றி கமெண்ட்ல போஸ்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.